இன்றைக்கி வந்துட்டு எங்களுக்கு ஒரு பிஸி டே. லைக் மந்த்லி ஒன்ஸ் வந்துட்டு நாங்கள் ரைஸ் ப்ரிப்பேர் பண்ண மாட்டோம் லஞ்சுக்கு. ஏதாவது அதுக்கு பதிலாக டிஃப்ரெண்ட்டாக இல்லை சப்பாத்தி, குருமா, இல்லை பூரி, சன்னா அந்த மாதிரி பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி நான் என்ன பண்ணேன்னா இடியாப்பம் 65 பிரியாணியும் சிக்கன் தந்தூரி அண்ட் மயோனைஸ் இது எல்லாமே வந்துட்டு வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணோம். இது ப்ராப்பர் குக்கிங் வீடியோ கிடையாது. ஸோ நான் ரஃபாக தான் நான் சொல்கிறேன். இது வந்துட்டு தந்தூரி மசாலா நான் இப்போ பரட்டிகிட்ருக்கேன். இதில் நம்ம எப்பவுமே தண்ணி யூஸ் பண்ணக்கூடாது, கெட்டியாக தான் இருக்கணும் அந்த மசாலா. இப்போது மசாலா நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஊற வைக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் மைனீஸ்க்காக நான் இப்போது இந்த எக்கு ஆயில் போட்டு பெப்பர் கொஞ்சம் ஆட் பண்ணி மைனீஸ் எல்லாருக்குமே அஃப்கோர்ஸ் தெரிஞ்சிருக்கும் எப்படி பண்ணுறதுன்னு மைனீஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் இந்த சிக்கன் 65 சின்ன சின்ன பீஸாக வந்துட்டு 65 பண்ணிகிட்ருக்கேன். இன்னொரு சைடு வந்துட்டு மசாலா பிரியாணி இடியாப்பம் பிரியாணிக்காக மசாலா பண்ணிகிட்ருக்கேன். அது மசாலா ரெடியான உடனே இந்த 65 வந்துட்டு அதில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ முட்டையெல்லாம் வந்துட்டு உடச்சி ஊற்றிட்டு முட்டை வந்துட்டு அந்த ஸ்மெல்லு போகிறதுக்காக எப்போவுமே நம்ம ரொம்ப நேரம் வந்துட்டு அது வேகணும், நல்லா வேகணும். இந்த சைடு வந்துட்டு இடியாப்பத்தெல்லாம் பிச்சு போட ஆரம்பிச்சிட்டேன். பிச்சு போட்டு அது இது கூட மிக்ஸ் பண்ணுறதுக்காக அதை ஒரு சைடு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நல்லா அது மசாலா நல்லா அந்த ஸ்மெல்லு இஞ்சி பூண்டு வாடையெல்லாம் போனதுக்கப்புறம் முட்டை ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறம் லாஸ்ட்டாக அது ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் இடியாப்பத்தை நான் மிக்ஸ் பண்ணேன். மிக்ஸ் பண்ணும்போது நல்லா எல்லாமே கரெக்டாக வந்துச்சு எனக்கு இன்றைக்கி. நான் இவ்வளோ இடியாப்பம் வச்சு, அதாவது நாங்கள் 15 to 20 இடியாப்பம் யூஸ் பண்ணேன் நான் இன்றைக்கி பண்ணது. நல்லா வந்துச்சு. இவ்வளோ நிறையா குவான்டிட்டி நான் பண்ணது இல்லை, நல்லா வந்துச்சு. தோசைக்கல்ல ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு தந்தூரி பீசஸ்லாம் வந்துட்டு வச்சிட்டு இருந்தேன். அது ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. இந்த பக்கம் மைனீஸ் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. அது 1 வீக் வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், ஒன்றும் கெட்டு போகாது, நல்லா தான் இருக்கும். கறிக்கட்டை வந்துட்டு வேக வச்சிட்டு இருந்தேன். இது வந்துட்டு நம்ம லாஸ்ட்டாக வந்துட்டு தந்தூரி ரெடி ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வந்துட்டு அதுக்குள்ளே வச்சு அதில் ஆயிலை ஊற்றி மூடி வச்சிட்டோன்னா அந்த ஸ்மெல்லு வந்துட்டு அந்த சிக்கன் ஃபுல்லாக இருக்கும், நல்லாயிருக்கும் அந்த ஸ்மெல்லு. அது நமக்கு வீட்டில் அந்த ஹோட்டலில் சாப்பிட்ற தந்தூரி எஃபெக்ட் அதில் கிடைக்கும். அதுக்கப்புறம் நல்லா எல்லோரும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. நல்லா சூடாக வச்சு தந்தூரி நம்ம வீட்டில் பண்ணோன்னா அது எப்போவுமே நம்ம சூடாக உடனே சாப்பிட்றணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அது கொஞ்சம் ரஃப்பாக ஆரம்பிச்சிடும். ஸோ நாங்களும் உடனே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக வந்துச்சு எல்லாமே. கொஞ்சம் இடியாப்பம் பிரியாணி வந்து கொஞ்சம் லைட்டாக காரமாக இருந்தது. ஸோ சாஷா அந்தளவுக்கு சாப்பிடல. அப்புறம் வந்துட்டு ஈவினிங் ஒரு 4:30க்கு மேலே வந்துட்டு கிளம்பி நானே, எங்கள் மாமியார், என்னோட பிரதர்-இன்-லா 3 பேரும் சேர்ந்து வெளியே போனோம். ஆக்சுவலாக என்னோட பிரதர்-இன்-லா வந்துட்டு கனடா கிளம்பிட்டு இருக்காரு, கம்மிங் 7th போகிறாரு. ஸோ அவருக்கு கொஞ்சம் ஷாப்பிங் பண்ண வேண்டியது இருந்துச்சு. சாஷாக்கும் ஆகஸ்ட் 27th, அதாவது இந்த மந்த் வந்துட்டு பர்த்டே இருக்குது. ஸோ பர்த்டேக்கு அவளுக்கு ஏதாவது ட்ரெஸ் அமைதா அப்படின்னு பார்க்கறதுக்காக நாங்கள் எல்லாம் சேர்ந்து வெளியே போனோம். வீட்டில் தோசை இருக்கா, தான் சாப்பிடும். நம்ம போனோம்ல சாஷா, அங்கே என்ன பார்த்தோம் நீ அந்த கடையில்? நல்லா இருந்துச்சா உனக்கு? அதான் பிடிச்சிருந்துச்சா? அந்த பீச் ஷூ பாக்க, பீச் அதான் பிடிச்சிருக்கு. இது பாரு சாஷு, அங்கே மேக்ஸில் வந்துட்டு ஆக்சுவலாக அவளுக்கு வந்துட்டு பார்ட்டி வேறு மாதிரி அங்கே அவ்வளோ இருக்காதுல்ல. ஸோ அந்த மாதிரி எதுவும் ட்ரெஸ் அமையலை. எனக்கும் நாங்கள் கொஞ்சம் ட்ரெஸ் பார்த்தேன், எனக்கும் எதுவும் செட் ஆகலை. அவர் மட்டும் கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணார். அதுக்கப்புறம் இவர் ரொம்ப நாளாக ஒரு டாய்ஸ் கேட்டுகிட்டே இருந்தா.
பில்டிங் பிளாக்ஸா? ஓபன் பண்ணி காட்டு. என்னென்ன கலர்ஸ் இருக்கு அதெல்லாமே எடுத்து காட்டு. இது ரெட், இது ப்ளூ. இப்போ ஜாயின் பண்ணிக்கலாம். இது எல்லோ, இது green. இப்போ ஜாயின் பண்ணிக்கலாம். இது ரெட், ப்ளூ. என்னம்மா பண்ணிருக்க? என்னது இது? கப் கேக்கா பண்ணிருக்க? இப்போ பாருங்க எவ்வளோ அழகா கப் கேக் பண்ணிருக்கான்னு. வாவ், சூப்பரா பண்ணிருக்கடி நீ. எனக்கு கொஞ்சம் தாடி. வேற லெவலா இருக்கே. என்ன கப் கேக் இது? ப்ரௌனி கப் கேக். ப்ரௌனி கப் கேக்கா? இல்ல, பிளாக்பெர்ரி கப் கேக். என்ன ஃப்ளேவர் அது அப்ப? பிளாக்பெரியா? சூப்பரா இருக்குமா? இது பிங்க் கலர் ஸ்பூன். பிங்க் கலர் ஸ்பூன் அது. ஓகே, அப்புறம் வேற என்ன கொஞ்சம் ஃபினிஷ் பண்ணிடுவேன். சூப்பரா இருக்குல்ல, நீ சூப்பரா பண்ணிக்கலாம். அதுக்காக நான் ஃபினிஷ் பண்ண போறேன். நானே சாப்பிட்டேன், ஃபினிஷ் பண்ணிட்டேன். இது எங்களுக்கு வந்துட்டு டே இன் மை லைஃப் வீடியோ மாதிரி இது கிடையாது. ஏன்னா நம்ம டெய்லி ஷாப்பிங்கும் போகிறது கிடையாது, டெய்லி நான் குக்கிங்கும் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா ஆல்மோஸ்ட் எல்லா நாளுமே வந்துட்டு என்னோட மாமியார் தான் குக் பண்ணுவாங்க. நான் என்னைக்காவது தான் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ட்ரை பண்ணுறேன் அப்படின்ற அன்னைக்கு மட்டும் தான் நான் குக் பண்ணுவேன். அவங்களுக்கு அன்றைக்கி ரெஸ்ட் விட்டுட்டு நான் குக் பண்ணுவேன். ஸோ அதுதான் இது. அதே மாதிரி இடியாப்பம் 65 பிரியாணியும் தந்தூரியும் ரொம்ப நல்லா வந்துச்சு இன்னைக்கு. ஸோ அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஓகே சாஷா, நம்ம வீடியோவில் பாய் சொல்லிடலாமா? சப்ஸ்கிரைப் சொல்லிடுறியா? ஓகே சொல்லு. பாய். 32 பண்ணுறேன் சாஷா. பாய் பாய். பாய்.